வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வேஸ்ட் பாக்ஸு, அப்புறம் பேனல் போர்டு, ஒரு ஸ்பீக்கர், ஒரு கேபிள், அப்புறம் ஒரு சின்ன போர்டு மட்டும் யூஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்க்ரூ எல்லாம் போட்டு ஒரு ஆம்பிளிஃபையர் சிம்பிளாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை ப்ளூடூத் ஸ்பீக்கராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நம்ம மெயின்ஸ் கார்டு மாதிரி நம்ம அந்த கேபிள் யூஸ் பண்ணி நம்ம கரண்டில் போடுற மாதிரி இப்போ இதை ரெடி பண்ணியிருக்கோம். இதை நம்ம ப்ளூடூத் போர்ட்டபிள் எங்கேனாலும் கொண்டு போகிற மாதிரி பவர் பண்ணி எடுக்கிற மாதிரி ரெடி. அடுத்த வீடியோவில் எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்லுதேன். இப்போது இதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த பாக்ஸ் இருக்கப்போ இது எடுத்துக்கிறத, உங்களுக்கு இந்த பாக்ஸ் கிடைக்கலனா உங்களுக்கு கிடைச்ச பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு சாம்கானோட ப்ளூடூத் பேனல் போர்டு. இந்த பேனல் போர்டில் பாருங்கள், ரிமோட்டும் நமக்கு அட்டாச் ஆகி வந்துடுது. இன்புட் பவர் சப்ளைக்காக கேபிளும் வந்துடுது. அதுக்கப்புறம் ஆடியோ இன்புட்டுக்காக அந்த 3 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேபிள் வந்துடுது. அதோட ஆண்டனாவும் வந்துடும். இப்போது இதான் நம்ம பேனல் போர்டு. இதில் நம்ம யூஎஸ்பி போட்டுக்கலாம், மெமரி கார்டு, டிஸ்பிளே எல்லாமே இதிலே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேனல் போர்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த பேனல் போர்டையும் ஸ்பீக்கரையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஸ்க்ரூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், இது PAM 8403 போர்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதில் தான் இன்புட் கொடுத்து அவுட்புட் எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பீக்கர் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம 2 ஸ்பீக்கர் போட்டுக்கலாம். ஆனால் நான் இப்போ உங்களுக்கு சாம்பிள் இது செஞ்சு காட்டுறதுனால ஒரு ஸ்பீக்கர் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் 2 எடுத்துக்கோங்க. பவர் சப்ளைக்காக ஒரு டேட்டா கேபிள். நீங்கள் இந்த டேட்டா கேபிள் தான் எடுக்கணும் இல்லை, வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஏதாவது ஒயர் எடுத்துக்கோங்க, இல்லைனா வேஸ்ட்டு சார்ஜர் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பாக்ஸை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கரும் பேனல் போர்டுக்கான பிளேஸ் பார்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு சின்ன ரவுண்டாக ஒரு பொருள் எடுத்து அதுக்கான ரவுண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இடம் கொஞ்சம் மேலே போயிடுச்சு. இப்போ ஸ்பீக்கர் வச்சோம் அப்படின்னா பின்னாடி இருக்க பாக்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் தள்ளி நம்ம இந்த ரவுண்டை போட்டுக்கலாம். இப்போது இதை நம்ம கட் பண்ணி அந்த பிளேஸை நம்ம எடுத்துக்கலாம். ஸ்பீக்கருக்கான இடத்த ரெடி பண்ணியாச்சு. இப்போது ப்ளூடூத் பேனலுக்கான ஒரு இடத்த ரெடி பண்ணிக்கலாம். ப்ளூடூத் பேனல் போர்டில் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் உள்ளே போகிற மாதிரி மட்டும் ரெடி பண்ணால் போதும். அது ஃபுல்லாக கட் பண்ணிட வேண்டாம். ஸோ அதை மட்டும் அளவு பண்ணி நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போது ஸ்பீக்கருக்கு ஸ்க்ரூ போடணும், பேனல் போர்டுக்கும் ஸ்க்ரூ போடணும். ஸோ இடத்த கரெக்டாக வருமா அப்படிங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எந்த இடத்துல ஸ்க்ரூ பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்பீக்கருக்கான இடத்த ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஸ்க்ரூ போடுறதுக்கு அதில் ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டால் போதும். இப்போது இந்த பாக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நம்ம ஸ்பீக்கர் பேனல் இதெல்லாம் நம்ம ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதோம். பாக்ஸ் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் டபுள் சைட் டேப் போட்டுக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். விவோ இந்த பாக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அதனால் எனக்கு ஸ்க்ரூ போட்டு இருக்க பிடிச்சிடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு சின்னதாகவும் அந்த ஸ்க்ரூ போகிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பவர் சப்ளை கேபிள் உள்ளே போகிறதுக்காக பாக்ஸோட பேக் சைடில் ஒரு சின்ன ஹோல் போட்டு கேபிளை நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பவர் சப்ளை கேபிளில் உள்ளே ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வெளியே எப்படி இழுத்தாலும் வெளியே வராது. சப்போஸ் கீழே மேலே விழுந்தாலும் நமக்கு அந்த லைனில் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் போடாமல் விட்டீங்க அப்படின்னா தெரியாமல் நம்ம இழுத்துட்டாலோ இல்லை கீழே விழுந்தாலோ அந்த போர்டே
டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம போர்டில் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இது வந்து பேனல் போர்டுக்கான பவர் சப்ளை. நான் ப்ளஸ்ஸை வந்து முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம வேறு கலர் யூஸ் பண்ணல, ரெண்டுமே ஒரே கலராக இருக்குது. இதில் வந்து ஆண்டனா கேபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா அதை கட் பண்ணிடுங்க. இதில் இந்த சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அது கிரவுண்டு, மற்ற ரெண்டும் ரைட் லெஃப்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த PAM 8403 போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கான இடத்துல சால்டர் பண்ணிக்கோங்க. 5 வோல்ட் கிரவுண்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளஸ்ஸை 5 வோல்ட்லேயும் கிரவுண்ட்லேயும் நீங்கள் மைனஸை கொடுத்தீங்க அப்படின்னா பவர் சப்ளையும் இன்புட்டும் அதுக்கு ரெடி ஆயிரும். இந்த போர்டை யூஸ் பண்ணி ஒரு ஆம்பிளிஃபையர் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தனியாகவே நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நம்ம சேனலில். நீங்கள் அதை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பவர் சப்ளை கொடுத்தாச்சு. இது பேனல் போர்டுக்கான பவர் சப்ளை. அப்புறம் இன்புட்டும் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ லெஃப்ட் ரைட் கரெக்டாக பார்த்துட்டு சென்டரை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணாலே போதும். லெஃப்ட் ரைட் மாறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ சென்டரை கரெக்டாக சால்டர் பண்ணிவிட்டு லெஃப்ட் ரைட்டை சால்டர் பண்ணிங்க அப்படின்னா போர்டுக்கு இன்புட்டு பேனல் போர்டிலேருந்து போயிடும். ஸோ இந்த போர்டை வச்சு ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணுற வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ளூடூத் போர்டு இன்புட் கொடுத்து எப்படி பண்ணலாம், ஆக்ஸ் இன்புட் கொடுத்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஒரு முழு ஆம்பிளிஃபையர் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, ஒரு மொபைல் சர்வீஸ் எப்படி பண்ணணும், மொபைல் சர்வீஸ் பண்ண என்னென்னலாம் வேணுங்கிற முதற்கொண்டு நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். மொபைல் சர்வீஸ் கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இந்த போர்டில் எல்லா கனெக்ஷனும் கொடுத்தாச்சு. இப்போது இதை நம்ம பாக்ஸோட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம பவர் சப்ளையை போர்டு கொடுக்கணும். ஸோ ஒரு டேட்டா கேபிள் எடுத்து ப்ளஸ் மைனஸ் பார்த்துட்டு நம்ம போர்டில் இருக்க 5 வோல்ட் கிரவுண்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். டேட்டா கேபிளில் எப்படி ப்ளஸ் மைனஸ் பார்க்கணும், ஆக்ஸ் கேபிளில் எப்படி லெஃப்ட் ரைட் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவாக ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் கீழே கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இதை பாருங்கள், ரொம்ப ஈஸியாக புரியும். ஸோ நம்ம இப்போது பாக்ஸில் அதோட இடத்துல எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்பீக்கரை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது பேனல் போர்டை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அதோட இன்புட் எல்லாத்தையும் வெளியே கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் பேனல் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை பாக்ஸோடு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 5 வோல்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக பண்ணுங்கள். ப்ளஸ் மைனஸ் மாறினா போர்டு வந்து ஷார்ட் ஆயிரும், அதுக்கப்புறம் அது யூஸ் ஆகாமல் போயிடும். இன்புட்டையும் சரியாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம பாக்ஸோடு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம இப்போ ஸ்க்ரூ போட முடியாது, ஏன்னா இந்த ஸ்பீக்கர் போட்ட இடம் வந்து கொஞ்சம் தடுக்கும். அதனால் இதை நம்ம டபுள் சைட் டேப் போட்டு இதை ஒட்டிக்கலாம். அவ்வளோதான், பேனல் போர்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது அந்த போர்டுக்கு ஒரு பிளேஸ் ரெடி பண்ணி அதையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் தடவை ஃபிக்ஸ் பண்ணும்போது அதில் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதனால் பாக்ஸ் வந்து மூட முடியல. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு தனியாக கீழே ஒரு பிளேஸ் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதை ஃபிக்ஸ் பண்ணேன். அப்போ தான் பாக்ஸ் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆச்சு. பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு ஆம்பிளிஃபையர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதோட அவுட்புட்டை நான் உங்களுக்கு போட்டு காட்டுதேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆம்பிளிஃபையர் சர்வீஸ், மொபைல் சர்வீஸ் கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். FM mode, AUX mode, Bluetooth mode, paired,